தெய்வங்கள் தாயே, உன்னை வணங்காமல் எந்த நாளும் எனக்கு விடுவதில்லை. உன்னிடம் குடித்த பாலுக்கு நேர் செய்ய என்னிடம் ஏதுமில்லை. நன்றி என்ற சிறு உணர்வோடு நான் ஒன்றும் உனக்கு செய்யவில்லை. பேசும் தெய்வங்கள் உடனிருந்தும் கற்சிலைகளை தொழுதேன் பேதமையில். அன்புள்ளம் கொண்ட இனியவளே, தியாகத்தீயா எரிந்தவளே, தனக்கென எதுவும் செய்யாமல் சுயம்பாய் அன்பை சுமந்தவளே, நீ சுமந்த பிள்ளை கல்லல்ல, கிள்ளி எறியும் புல்லல்ல. உன் காமத்தில் என்னை நீ சுமந்தாலும் என்னை கலைக்காமல் காத்து வளர்த்தாயே. இனிய தந்தை இவர் என்று இன்னொரு தெய்வத்தை சொன்னவள் நீ. தூக்கி சுமந்த தோள்களுக்கு துணையாய் நான் ஒன்றும் செய்யவில்லை. தன்னை உருக்கி என்னை வளர்த்த பேசும் தெய்வம் உங்களுக்கு இந்த மாநிலத்தில் ஒரு சிலை வடிக்க வக்கொன்றும் எதுவும் எனக்கு இல்லை. வாக்கில் வைத்து பாடிடுவேன், அம்மா நான் பெருங்கவி இல்லை. எனக்கு ஒரு பிள்ளை வந்த பின் தான் உங்கள் பாசம் புரிந்ததம்மா. பிள்ளை பாசம் கொடி போலே மேல் நோக்கி வளரும் தன்னாலே, பெற்றோர் பாசம் வேறு போலே ஆழமாய் மண்ணில் பிடிப்பிருக்கும். வெறும் கண்ணிற்கு வேர்கள் தெரிவதில்லை, அதனால் பல பெற்றோர் வீதியிலே. அன்புள்ளம் கொண்ட இனியோரே, தெய்வத்தில் வீட்டில் வைத்துவிட்டு வெளியே தேடி அலையாதீர். பெற்றோர் உயிர்களை தவிக்க விட்டு கோவில் கோவிலாய் திரியாதீர். புண்ணியம் தேடி போவோரே, பெற்றோர் புண்பட எதையும் செய்யாதீர். முதியோர் இல்லம் இனி வேண்டாம், பெற்றோரை காப்போம் அன்போடு. குருத்துகளையும் பழுப்பதுதான் இயற்கை நீதி. என்னாலும் நாளை நமக்கு முதுமை வரும், நினைப்பு வைப்போம் அனைவருமே. பேசும் தெய்வங்களை காத்திடுவோம், நம் பிள்ளைகளுக்கும் அதனை சொல்லிடுவோம். நன்றி, வணக்கம். மழலை மலர்கள். மழலை மலர்கள். வாழும் தெய்வம் என பேசும் மழலைகளை மலர்வோர் பார்த்து ரசிப்போம். சிரிக்கும் விழி இரண்டை ஜில்லென்ற பூச்சண்டை கவிதையாய் நாளும் படிப்போம். தளர்ந்த தளிர் நடையை உடையும் ஒளி நடையை காவியமாய் கறந்து படைப்போம். இருளில் நடைகின்ற இதயத்தை ஒளியாக்கும் மழலைகளை புனித நூலாய் தினம் படிப்போம். வறுமைக்கு பலியாகும் இளந்தளிர் மொட்டுக்கு அறிவொளி கல்வி கொடுப்போம். சாதி மத பேதங்கள் மூட நம்பிக்கை பூதங்கள் அண்டாமல் காத்து வளர்ப்போம். இரும் சிறார் வேலைக்கு ஒரு நாளும் போகாது கற்பதற்கு வழி அமைப்போம். இல்லாமை தீக்கங்கள் இளம்பூக்கள் வேகாது கரம் கோர்த்து காத்து அணைப்போம். நம் அலட்சிய மனப்போக்கில் பலியாகும் மழலைக்கு தீர்ப்பாக எதை கொடுப்போம்? ஒழுக்கத்தை நம்மிடமே உள்வாங்கிக் கொள்வதால் ஒழுங்கான பாதை நடப்போம். இனம் சிரிப்புக்கு மயங்காத இதயங்கள் இருந்தென்ன பிணமன அவரை மதிப்போம். நாளைய தலைமுறை நலமுடன் வாழ நாளும் தினம் படிப்போம். ஏனடா இந்த சமூகம் இப்படி ஆனது? தரிகட்ட குதிரையா இப்படி ஓடுது? ஜாதிகள் மனிதத்தை அழிக்க பார்க்குது. ஆதியில் ஜாதியா உடலொட்டி வந்தது. காதல் என்பது அன்பில் விளைவது. மனங்கள் இணைவது திருமணம் என்பது. கலப்பு திருமணம் வீரியம் உள்ளது. அது இரு மரபின் கலப்பினை புதிதாய் கொள்வது. உள்ளங்கள் இணைந்தால் ஊருக்கு என்ன வந்தது? ஜாதி சாக்கடையில் முக்குளித்து எழுவது. தலைமுறை தாண்டி யார் யார் என கண்டது? பூமியை பிளந்து யார் புனிதமாய் வந்தது? தொழிலை ஒட்டியே ஜாதி வளர்ந்தது. ஜாதியை வளர்ப்பதா தொழிலென கொள்வது? மிருகங்கள் தானே தன் இனமாய் அலைவது. ஜாதியை சொல்லியா சமூக விலங்காய் வாழ்வது? எத்தனை காலம் இந்த ஜாதியை பொறுப்பது? சலுகைகள் கேட்டு கொடியை பிடிப்பது. ஜாதியை சொல்லியா வயிறை வளர்ப்பது? அது நாய் போல் தினமும் நக்கி பிழைப்பது. வாழ்க்கை எவ்வளவு அழகினை கொண்டது, இதில் ஜாதியை சொல்லியா வாழ்வை கொள்வது? மாற்றத்துக்கு யார்தான் முதல் கல் எடுப்பது? உன்னில் தொடங்கு தானே உலகம் மாறுது.
ஏனடா இந்த சமூகம் இப்படி ஆனது? தரிகட்ட குதிரையா இப்படி ஓடுது? ஜாதிகள் மனிதத்தை அழிக்க பார்க்குது, ஆதில் ஜாதியா உடலொட்டி வந்தது. காதல் என்பது அன்பில் விளைவது, மனங்கள் இணைவது திருமணம் என்பது. கலப்பு திருமணம் வீரியம் உள்ளது, அது இரு மரபின் கலப்பினை புதிதாய் கொள்வது. உள்ளங்கள் இணைந்தால் ஊருக்கென்ன வந்தது, ஜாதி சாக்கடையில் முக்குளித்து எழுவது. தலைமுறை தாண்டி யார் யார் என கண்டது, பூமியை பிளந்து யார் புனிதமாய் வந்தது. தொழிலை ஒட்டியே ஜாதி வளர்ந்தது, ஜாதியை வளர்ப்பதா தொழிலென கொள்வது. மிருகங்கள் தானே தனி இனமாய் அலைவது, ஜாதியை சொல்லியா சமூக விலங்காய் வாழ்வது. எத்தனை காலம் இந்த ஜாதியை பொறுப்பது, சலுகைகள் கேட்டு கொடியை பிடிப்பது. ஜாதியை சொல்லியா வயிறை வளர்ப்பது, அது நாய் போல் தினமும் நக்கி பிழைப்பது. வாழ்க்கை எவ்வளவு அழகினை கொண்டது, இதில் ஜாதியை சொல்லியா வாழ்வை கொள்வது. மாற்றத்துக்கு யார்தான் முதல் கல் எடுப்பது, உன்னில் தொடங்கு தானே உலகம் மாறுது. காணல் நீரில் காதற் பூக்கள். பூக்களில்லா வசந்தம் பூமியில் என்றும் தனியே வந்ததில்லை. பூக்கள் சிரிக்கும் அழகை வெறுப்பார் பூமியில் எவரும் இல்லை. வாழ்க்கையும் அதுபோல் பருவம் மாறும், காதலில்லா வாழ்க்கை இல்லை. எது காதல் என்று புரிதலே கொஞ்சம் இன்றைய காலத்தின் அவல நிலை. பொருளை தேடும் ஓடும் வாழ்வில் அன்பை தேட நேரமில்லை. ஆறுதலாய் சில வார்த்தைகள் வந்தால் மனம் தடுமாறும் பருவநிலை. உடல் கவர்ச்சி துரத்தும் காலம் வரைக்கும் காதல் தெய்வ நிலை. புணர்ச்சி முடிந்து உடல் அழகு மறைந்தால் காதல் மாயவலை. உள்ளே சுரக்கும் அன்பில் காதல் இன்று யாருக்கும் வருவதில்லை. பொருளை வைத்தே காதல் என்றால் உன்னை வாழ்வுக்கு அது பொருத்தமில்லை. அலைபேசியில் அலையும் வார்த்தையில் அவரவர் உள்ளங்கள் தெரிவதில்லை. முகநூல் வளர்க்கும் காதல் என்றும் முடிவுரை கண்டதில்லை. கல்விதான் பெண்ணுக்கு விடுதலை, இங்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த கல்வியே பெண்ணுக்கு கர்வம் தந்தால் குடும்பம் பிரியும் அவல நிலை. ஆணுக்கு தான் என்ற ஆணவம் அழிந்தால் கருத்து மோதல்கள் வருவதில்லை. விட்டு கொடுக்கும் மனங்களில் என்றும் உண்மை காதல் தோற்பதில்லை. ஆணும் பெண்ணும் சமமன புரிந்தால் வாழ்க்கை கல்லில் வடித்த சிலை. யார் உயர்வன அணிதினம் போர்க்களம் கண்டால் அது பனிப்பாறை உடைந்த நிலை. காதல் என்பது அனைத்து உயிருக்கும் உள்ள மாறா இயற்கை நிலை. நாளெல்லாம் காமத்தை தூக்கி சுமப்பதா மனிதா உன் வேலை. சாதிகள் ஒழிய காதல் வளர்ந்தால் மாறும் சமூக நிலை. காதலை ஒழிக்க சாதிகள் திரண்டால் விடிவே நமக்கு இல்லை. வீறு கொண்டு எழுந்து விட்டாய், இனி விடியுமாடா தேசம். வீணர்களை நடுங்க வைக்கும் உங்கள் ஒன்றிணைந்த கோஷம். மாணவர்கள் நினைத்து விட்டால் புரட்சி புயல் வீசும். எதிர்த்து நிற்கும் பெரும் மலைகள் எல்லாம் பொடி பொடியாய் நாசம். மாற்றத்தின் முகவரியே இன்னும் என்ன தயக்கம், நீ வீரிய வித்தல்லவா உனக்கெதற்கு உறக்கம். திரைநிழல்களை தந்தது இத்தனை நாள் போய் மயக்கம். புரிந்து கொண்டு புறப்படா புதியங்கள் பிறக்கும். சமூக மாற்றம் தானாய் நடக்காது, உயர்த்தடா உன் குரலை. வெற்று தூசுகள் இங்கு அடங்கட்டும், கிளப்படா பொது புயலை. அரசியல் என்பது சாக்கடையானால் நீந்தடா நீ முதலை. பேசி தீராது தீர்வென்றால் உயர்த்தடா போர்வாலை. மாணவன் நினைத்தால் முடியும் என்று சரித்திரம் அறியும். கோட்டை ஏறி கொடி ஏற்றிய பலருக்கும் புரியும். திரைநிழலை துரத்திய கடந்த காலத்தின் விரயம். நீ ஒன்று சேர்ந்து குரலை உயர்த்தடா இந்த தேசத்திற்கு விடியும். இத்தனை நாள் பிறரை தூக்கி தோல் கடுக்க நின்றாய். பல்லக்கில் நீ ஏறாமல் உன் இளமையை கொன்றாய். கண்ணிருந்தும் அந்தகனாய் கேடுதலை கொண்டாய். இன்று தூங்கியலும் புலி என்று விஸ்வரூபம் கொண்டாய். சிறு அக்குனி குஞ்சுதானே பெரு காட்டை இங்கு அளிக்கும். உன் லட்சியம் உண்மை என்றால் வெற்றி நின்று கிடைக்கும். சிற்றெரும்பு ஊர்ந்த பாறையிலும் புது பாதை ஒன்று பிறக்கும். மாற்றங்கள் இனிமேல் தான் இந்த மண்ணில் நடக்கும். பெரும்புயல் முன்னாலே வெறும் தூசி தாக்கு பிடிக்கும். புறப்படரா உன்னாலே புதும் ஈழமினி பிறக்கும். ஏனடா இந்த தேசம் இப்படியானது, பேசடா கொஞ்சம் உறக்க. பேச்சுரிமை என்பது அரசியலுக்கு மட்டுமா, கேளடா கேட்போர் உரைக்க.
பட்டினி போரில் பெற்ற சுதந்திரம் அரசியலார் மட்டுமா பிழைக்க? குண்டு துளைக்காத கூண்டுக்குள்ளே சுதந்திர உரையடா உலகோர் சிரிக்க. ஆளும் அதிகாரம் தலை நரைத்தோர் கையில் எத்தனை நாளடா பொறுக்க? பொங்கியலடா இளைய சிங்கமே புது விதியினை இங்கே வகுக்க. அடிப்படை உரிமை கருத்து சுதந்திரம் யாரடா இவர்கள் மறுக்க? கூண்டுக்குள்ளே விடுதலை போலே பறவையா நாம் சிறகை விரிக்க. அரசியல் பேய்கள் வளர்த்த நாய் போல சில மதவெறி கொண்டு இங்கு குலைக்க. எத்தனை நாளடா இந்த இன்னர்கள் சட்டம் காணல் நீரா இருக்க. பொங்கும் உயர்வையில் மாற்றி எழுதடா புது சரித்திரம் வெற்றி கொடி பறக்க. மதம் என்பது மனிதனுக்காகத்தான், இதில் பிழை என்னடா பிறர் மறுக்க. மதம் சொன்னபடி மனிதன் வாழ்ந்தால் வன்முறை ஏனடா பலர் இறக்க. இறை தூதர்கள் வாழ்ந்த காலப்படி அவர்கள் நெறிமுறை பலத்தினை வகுக்க. இன்றைய வாழும் காலப்படி திருத்தி எழுதடா எதிர்கால தலைமுறை சிறக்க. அதிகார குரங்கின் கையில் சட்டம் பூமாலை போல் இருக்க. அது தெரிந்த பூக்களை எல்லாம் நீதி தேவதை பொறுக்க. பாமரன் பாவம் நீதியை தேடி வறுமையில் வாடி இழைக்க. கருத்து சுதந்திரம் காணல் நீராய் விலகிச் செல்லுது விரக்தி பிறக்க. ஒருகை ஓசை ஊரை கூட்டாது தட்டடா பறை செவிப்பறை வெடிக்க. விதியை மாற்றினால் புது வெடியல் காணலாம் இலடா நரம்புகள் துடிக்க. எழுச்சிமிக்க இளைஞனே, போர்க்கள மரியா வீரனே, உலக மனித வளத்தில் உன் பங்கு பாதிக்கு மேல் இருக்கையில் ஓட்டுக்குள் ஆமை போல் ஏன் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறாய்? தூங்கும் மொழி ஒரு நாள் துள்ளி எழுமன காலம் காத்திருக்கிறது. பாறைக்குள் தேங்கும் தேரை அல்ல நீ, பாறைகளை பொடியாக்கும் பாஸ்பரஸ். உன்ன அறியாமல் ஏன் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? காதல் வாழ்க்கை அனைவருக்கும் வந்து போகும் ஒன்றுதான், அதுதான் வாழ்க்கை என்று உன்னுடைய இளமையை அதற்காக ஏன் தொலைத்துக் கொண்டிருக்கிறாய்? காமம் நுனிநாய்க்கில் சுவைக்கும் ஊறுகாய் என்று உணராமல் அதே முழு நேர உணவா ஏன் விழுங்கிக் கொண்டிருக்கிறாய்? காதலுக்கு திராவகத்தில் தீர்வு தேடும் உன் வன்முறையில் உனக்கு வருத்தம் இல்லையா? உன் எதிர்ப்பால் காரி உமிழும் உமிழ் நீரிலா தினம் நீ முகம் கழுவ வேண்டும்? பெண்ணை நற்பாய் நினைக்கும் நல்ல மனம் இன்னுமா உனக்கு வரவில்லை? விலங்குகளை மனதில் வளர்க்காதே, அதை வெளியே விடு. தேசம் என்பது உதிர்ந்த இலைகளில் எழுந்த உரம்தான். ஆனால் நுனிக்கொழுந்து உன் செயலுக்காக அல்லவா அது காத்திருக்கிறது? பழம்பெருமையில் இருக்கட்டும் பண்பாடு, அதை வழிநடத்தி வாழ வைக்க வேண்டியவன் நீ அல்லவா? பெற்றோரின் கனவுக்காக மதிப்பெண்களை துரத்தி கொண்டிருந்த உனக்கு சுற்றி நடப்பது எதுவும் புரியவில்லையா? வேலைக்கான ஓடுகளத்தில் ஓடி களைத்தவனே, உன் கனவின் விளிம்பு நிலைதான் என்ன? நீ இல்லா சமூக மாற்றம் பெரிதா இங்கு என்ன நடந்துவிடப் போகிறது? மதமும் ஜாதியும் மனப்பிளவுகளில் வளரும் செடிகளாய் மண்டி கிடக்கிறது. சுயநல அரசியலில் சாக்கடையில் தேசம் எங்கும் நாரி கிடக்கிறது. மூச்சடைத்து உன் பயணத்தை எவ்வளவு நாள் தான் அதில் நீ நடத்தப் போகிறாய்? இறங்கி நனையாமல் எதையும் இங்கு மாற்ற முடியாது. கல்லறைக்கு போகும் காலத்திலும் பதவி பள்ளக்கில் இருப்பவர்களை எத்தனை காலம்தான் இன்னும் நீ சுமந்து கொண்டிருக்க போகிறாய்? மதத்தின் பெயரால் நடக்கும் தீவிரவாதம் எல்லாம் உன்னை வைத்துத்தான் என்பது இன்னுமா உனக்கு புரியவில்லை? எந்த சமூக பிரச்சனையிலும் அக்கறை இல்லாமல் போதையில் பாதை மாறும் இளைஞனே, உன் வழிதான் என்ன? நீ தூங்குகிறாயா? தூங்குவது போல் நடிக்கிறாயா? கவிதை உன்னை எழுப்பாவிட்டாலும் காலம் உன்னை எழுப்பட்டும். மௌனத்தை உறக்கச் சொன்னேன் மனமே உனக்காக. நிலையாமையின் நிழல் நீ என்றாய், நீயும் மெதுவாக. நிரந்தரம் இதுதான் உலகில் என்றேன் இடக்காக. அழியா புகழை அறியாய் போலும் என்றாய் அழகாக. ஞானம் தேடி அலைந்தவர் எவரும் எது ஞானம் என்று வகுக்கவில்லை. அவரவர் கைமணல் அள்ளுவது போல்தான் என்றும் உரைக்கவில்லை. பட்டு தெளிவது ஞானம் என்றால் அதன் எல்லைகள் புரியவில்லை. தேடல் ஒன்றே வாழ்வின் சுகமென தெளிந்தவர் கண்ட நிலை. காற்றடைத்த பையன சொன்னவர் யாரும் சுவாசத்தை நிறுத்தவில்லை. ஆசையை ஒழிக்க ஆசைப்படுதலே முரண்பட்ட வாழ்க்கை நிலை. நோய்கள் உடம்பை சாய்க்காத வரை நிலையாமை புரிவதில்லை. ஆழ்ந்து உணர்ந்து மனது தெளிந்தால் உலகே மாயவலை. கண்ணில் காணும் தோற்றம் யாவும் கால மாற்றத்தில் காணும் பிழை. தோன்றிய நாள் முதல் உலகத்தில் எதுவும் நிரந்தரம் என்பதில்லை. அழகாய் தோன்றி அழகாய் மடிவதே நீர்க்குமிழ் உணர்த்தும் நிலை. உண்மை தெரிந்து வாழ்ந்து பார்ப்பவர் வாழ்வில் தோற்பதில்லை. உண்மைக்கு என்றும் நிறம் எதுவும் இல்லை,
அது மனங்களின் வெளிப்பாடு. தூய வெண்மையை உண்மைக்கு நிறமெனச் சொன்னால் அது தனி மனித கோட்பாடு. வெண்மையில் கலந்திடும் வர்ணங்கள் மாறும் அதன் வேதியியல் பண்போடு. உண்மையின் நிறமே கருப்பெனச் சொல்வார் தேடியும் கிளைக்கா சலிப்போடு. அவரவர் வாழ்க்கை அவரவர் பாடு பொய்கள் கடந்திடும் அழகோடு. வெறும் உண்மையில் மட்டும் நன்மைகள் இல்லை காலத்தின் முரண்பாடு. உண்மைக்காக போராடும் மனதில் கேள்விகள் தெளிவோடு. பதில்கள் மட்டும் கிடைத்ததில்லை உண்மை என்றும் இறையோடு. இருப்பவன் பொய்கள் அரியணையில் உலகம் பணியும் பயத்தோடு. இல்லாதவன் உண்மை வெறும் சருகாக பறக்கும் காற்றோடு. வளைந்து நிலைந்து வாழத் தெரிந்தால் உலகம் அழகோடு. உண்மைக்கு நிறம் என்றென்றும் அவரவர் மனதோடு. உண்மைக்காக எதையும் இழக்கலாம் காந்தியின் வாய்ப்பாடு. பணத்தில் அவரை பதிவு செய்து உண்மையை இழப்பது நிலைப்பாடு. உண்மைக்காக வாழ்ந்தவர் என்றும் கடவுளின் துணையோடு. கடவுள் என்பது உண்மையா என்றால் பதில்கள் கிடையாது. காணல் நீரில் கப்பல் விடுவார் சில அரசியல் அறிவோடு. அவரால் வாழ்க்கை விடியும் என்று கொடி பிடிப்பார் பலர் வெறியோடு. சுயநலமில்லா பொதுநலமில்லை உணர்ந்திடு இன்றோடு. வெற்றிகள் என்றும் தேடி வராது வியர்வையில் அதை தேடு. அனங்கன் புதுவை. வெளியே திரிவது மிருகங்கள் இல்லை, அது மனிதர்கள் உள்ளே இருக்கிறது. அதன் இனவகை எதுவும் புரியாமல் மனித போர்வை மறைக்கிறது. ஆடையின்றி திரியும் மிருகம் பண்புடன் இருக்கிறது. மானங்கெட்ட மனித இனமே காமத்தை நாளெல்லாம் சுமக்கிறது. மக்கள் பெருக்கம் முதலிடம் நோக்கி முன்னணியில் இருக்கிறது. மனிதர்கள் இதில் எத்தனை பேர் என்றால் கொஞ்சம் கணக்கு இடிக்கிறது. ஓடும் பஸ்ஸில் சில வெறிநாய் கூட்டம் ஒரு பூவை சிதைக்கிறது. புண்பட்ட பூவை கண்டும் காணாது பல குருட்டு நாய்கள் கடக்கிறது. புண்ணிய பாரதம் புனிதர்கள் யாவரும் நெஞ்சு துடிக்கிறது. பெண்கள் பேரில் புனித நதிகள் மட்டும் அதில் சாக்கடை கலக்கிறது. நடுச்சபையில் துகளை உருவிய கொடுமை இன்னும் நடக்கிறது. மானம் காக்க மாய கண்ணன் இல்லை பாஞ்சாலி அழுகுரல் கேட்கிறது. தனி மனித ஒழுக்கம் வாழ்க்கையில் இன்று எங்கே இருக்கிறது? காமக்குரங்கை மனித பேய்கள் செல்லமாய் வளர்க்கிறது. அலைபேசிகள் எல்லாம் காம கடத்திகளாக அவரவர் நெஞ்சோடு இருக்கிறது. சந்தர்ப்பம் மற்றும் சரியாய் கிடைத்தால் விலங்குகள் வெளியே வருகிறது. நுகரும் பொருளாய் பெண்ணை என்றும் ஆணாதிக்கம் நினைக்கிறது. பெண் விடுதலை என்பது வெறும் வார்த்தைகளாக ஏட்டளவில் இழிக்கிறது. கையை உயர்த்தி திருப்பி அடித்தால் பெண்மைக்கு மீட்சி இருக்கிறது. அன்று மிருகங்களெல்லாம் தெரித்து ஓடும், அதில் தான் வெற்றி இருக்கிறது. கேள்விகள் நிரம்பிய வாழ்வில் என்றும் கேள்வியாயிருப்பவனே, இல்லை என்று இறைவோர்க்கும் இறை போட்டு கரை சேர்க்கும் நிறையான இறையோனே, ஆதியது அந்தமெது அறியாத பதிலாக என்றும் புதிராக நிலைப்போனே, முக்கண்ணால் எரித்த சாம்பலில் பூத்த பீனிக்ஸ் பறவை அல்ல நான். இன்றைய சமூகம் வகுத்த பாதையில் கொஞ்சம் தடுமாறி செல்கின்றவன். எங்கும் எதிலும் நீ இருப்பாய் என்று சொன்ன அடியவர்கள் பலருண்டு. எனக்குள் இருந்தால் எளியேன் அறியேன் என்றும் கண்கொண்டு. உணர்வால் உணர்ந்தால் உணர்ந்திடும் அறிவை தந்தால் பொருள் உண்டு. இருப்பாய் என்ற ஒரு அனுமானத்தில் சில கேள்விகள் உனக்குண்டு. உன்னிடமே குற்றம் கண்ட பரம்பரை அல்லவா நான்? என் கேள்விக்கு சூடு தாங்காமல் நீயும் உன்னை எரியாமல் பார்த்துக்கொள். இரவையும் பகலையும் படைத்தவனே, ஏழ்மையை நீதான் படைத்தாயா? அவரவர் தலைவிதி அவரவர் வாழ்க்கை என்றொரு விதியை நீதான் வகுத்தாயா? ஒருபுறம் வளமை ஒருபுறம் வறட்சி மாற்றங்கள் நீதான் செய்தாயா? மனிதனுக்குள்ளே மிருகங்கள் வளர நீதான் ஊட்டம் அளித்தாயா? அண்டவெளி தாண்டி எண்ணிலா கிரகம் வேற்று மனிதர்கள் யாரையும் பார்த்தாயா? படைத்தவனையே படைக்கும் மனிதன் பாவம் இவனென பொறுத்தாயா? சாதி மதமும் உன் பெயர் சொல்லி வேண்டாம் இதுவென மறுப்பாயா? பாவ புண்ணிய கணக்கை எதுவும் மாற்றி எழுதி தொலைத்தாயா? கொலை கொள்ளை கொடுமைக்கெல்லாம் காரணம் எதுவென சொல்வாயா?
ஏழ்மையில்லா உலகினை தந்து அனைவரும் சமமென செய்வாயா? உன்னில் பாதி பெண்ணுக்கு கொடுத்த தன்மையை பிறருக்கும் அருள்வாயா? வன்கொடுமையில் பெண்கள் வாடும் போது கோவிலை விட்டு வெளியே வருவாயா? அழியா அமர்கள் துயர் துடைக்க 10 அவதாரங்கள் எடுத்தாயே. பஞ்சத்தில் வாடும் பாமரன் பிழைக்க ஒரு அவதாரம் எடுப்பாயா? முப்புறம் எரித்த முக்கண்ணன் நீயே ஒரு கண்ணால் எங்களை பார்ப்பாயா? ஆனந்த தாண்டவம் ஆடும் கால்களால் ஊழல் செய்வோரை உதைப்பாயா? நெற்றி கண்ணை கொஞ்சம் திறந்து நெறிகட்ட மனிதர்களை அழிப்பாயா? புனித போரண மதத்தின் பெயரால் வன்முறை செய்வோரை வதைப்பாயா? மனிதனுக்காகத்தான் மதமென்ற உண்மையை அசிரி போல் எங்கும் ஒழிப்பாயா? மாறும் சமூக வாழ்விற்கு ஏற்ப உன்னையும் மாற்றிக் கொள்வாயா? மௌனம்தான் உந்தன் பதிலன்று என்றும் கல்லாய் சமைந்து நிற்பாயா? அடிமுடி அறியா பெரும் ஜோதியின் வடிவே ஏழைகள் வயிற்றில் எரியாதே. ஏய்த்து பிழைக்கும் வஞ்சகர் வாழ்விற்கு என்றும் துணையாய் நிற்காதே. பகுத்தறிவில்லா மூட பெருநோய் எதையும் மனதில் வளர்க்காதே. காணிக்கை தந்தால் கருணை என்று நீயும் மனிதன் போல் நடக்காதே. அனைத்துயிர்களும் உன் படைப்புகள் என்றால் துன்பம் என்றும் சிலருக்கு ஏன்? துயரந்தாங்காமல் உன்னிடமே சில கேள்விகள் இன்னும் கேட்கின்றேன். கங்கையும் காவிரியும் இணைந்திடுமா? ஈழத்தமிழர் வாழ்வு விடிந்திடுமா? காஷ்மீர் அமைதி திரும்பிடுமா? பாலஸ்தீன பிரச்சனை தீர்ந்திடுமா? கன்னித்தீவு கதை முடிந்திடுமா? பதில்களில்லா கேள்விகள் என்றால் பாவம் உனக்கு சிரமம்தான். விடையறியால் கேள்விகளாலே விடையுடன் என்றும் கல்லாய் நின்றாயோ? அழகான பூமி தம்பி வாழ்ந்து பாரடா. அழிமென்று சொன்னவன் சாமி இல்லடா. பிறப்பென்ற அழிவிற்கும் புரிந்து கொள்ளடா. சாகும் நொடிவரைக்கும் இன்பம் அதை அள்ளி பருகடா. கோடான கோடி கிரகம் அண்ட வெளியிலே பூமி போல கண்டதில்லை யாரும் இன்று வரையிலே. போகுமிடம் அனைவருக்கும் தெரிந்த நிலையிலே பிறர் புண்படாமல் வாழ்ந்து பார் முடிந்த வரையிலே. பூமி பந்து அழிவதற்கு பல காரணம் இருக்கு. உனக்கு கூட அதில் பங்கு இருக்கு, புரிந்ததை விளக்கு. அழியும் என்று சொன்னவுடன் புது பாசம் எதற்கு? சுற்றுச்சூழலை காப்பது முதல் கடமை உனக்கு. இருக்குவரை பொருள் அருமை தெரியாது உனக்கு. அழியும் என்று சொன்னவுடன் ஆர்ப்பாட்டம் எதற்கு? பூமி உன்னை தாங்கு வரை தாயது உனக்கு. புரிந்து கொண்டு காப்பதில்தான் உன் வாழ்க்கை இருக்கு. நடந்ததெல்லாம் போகட்டும், இது ஆரம்பம் உனக்கு. பூமியை அழியாமல் காப்பதற்கு முதல் கை உயர்த்து. பல கைகள் ஒன்றிணைந்தால் மாற்றம் இருக்கு. மாற்றத்தை உன்னிடமே இன்று துவக்கு. பிறந்தது பழையது ஒதுங்குது அரகர சிவ சிவ பழைய பரமசிவமே. பிறந்தது பழையது ஒதுங்குது அரகர சிவ சிவ பழைய பரமசிவமே. புது பொங்கல் நாளில் புத்துலக படைத்திட பொங்கல் வாழ்த்துக்கள். தமிழன் மகிழ்வான தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். கவிதை மேகம் சார்பாக எங்கள் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கலை எல்லோரும் கொண்டாட வேண்டும். வேண்டாத எண்ணங்களை விலக்கி எல்லை தாண்டாத நெறியில் வாழ எனது மன நிறைவான பொங்கல் வாழ்த்துக்கள். காலத்தின் மூத்த மகளை, கவிதைக்கு நுழைத்த மகளை வரவேற்கும் தமிழ் மனமே வாழ்த்துகிறேன் அன்போடு. செங்கரும்பு இனிமை செழுமையுடன் வாழ்க தமிழர்கள். பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். தை மகளே வருக,
காலம் கடந்த நீ காவிய தாயானாலும் மகளாய் நினைக்குது மனசு. ஆண்டுதோறும் நீ வந்து போனாலும் உன் வருகை என்றும் புதுசு. இயற்கை தந்த அன்பு சீதனம், நீரில்லையே நிலம் தரிசு. உழுத நிலத்திலே உழுதவன் மாய்வது கால கொடுமையின் பரிசு. உழுதிடும் கைகள் தொழுதிட உந்தன் வருகை இருக்குது அழகாய். பச்சை வழி எங்கும் உன் பாதம் பதிக்காமல் இன்று எங்கே எடுப்போனாய் தனியாய். காய்ந்த நிலத்திலே கள்ளி செடிகளாய் முல்லை பாலையாவது கொடுமை. பொங்கும் பாலிலே குருதி சேர்ப்பதா மகளே உனக்கு பெருமை. காலம் காலமாய் பொங்கல் தானடி தமிழரின் வாழ்வின் வழமை. பொங்கிடும் கண்ணீரை துடைக்க வழியின்றி போனது இன்றைய நிலைமை. ஏற்பின்னது உலகம் என்றார் இனி தமிழரின் வாழ்வில் அது வருமா. ஏய்த்து பிழைத்திடும் அரசியல் சூதில் விளைநிலம் விளையாதல் தகுமா. மகளே உன் வருகை என்றும் எங்கள் வாழ்வின் வரமா. வாழ்ந்து கட்டான் தமிழன் என்று காலம் பதில் சொல் தருமா. வேர்வை துளியின் வெளிச்சம். மாற்றம் என்பது புது தோற்றம் கொண்டது உழைக்கும் கைகளாலே. இருட்டை விரட்டி பெரும் வெளிச்சம் வந்தது வேர்வை துளிகளாலே. சீரும் நதிகளை அணைக்குள் அடைத்தது உழைப்பின் மேன்மையாலே. உழைக்கும் வர்க்கமே விதியை மாற்றி எழுதிடும் பெரும் எழுச்சி கொள்வதாலே. எத்தனை நாட்டில் அரியணை ஏறின செங்கோடி பிடித்த கைகள். சுரண்டி பிழைப்போரை அஞ்சிடச் செய்தன ஓங்கி உழைத்து குரல்கள். காலம் காலமாய் வளர்ந்த முதுகனை நிமிர்த்தின செங்கோடிகள். உழைக்கும் நேரத்தில் 8 மணி நேரமாய் சுருக்கின அறிவாள் சுத்தியல்கள். சுயநலமில்லாமல் உழைத்த காலம் இன்று மாறி போச்சு. ஓட்டு பொறுக்கும் சீர்கேட்டில் செங்கொடி நாளும் வெளுக்கலாச்சு. பதவிக்காக அழிவோர் கணக்கில் சிவப்பும் சேர்ந்து போச்சு. உண்மையாக உழைக்கும் கரங்களை தேடும் காலமாச்சு. உழைக்கும் வர்க்கம் மேன்மையை யாரும் இன்று உணரவில்லை. உணர்த்திட நினைக்கும் தலைவர்கள் யாரும் இன்னும் பிறக்கவில்லை. உலகத்தை மாற்றி சுழல வைக்கும் நெம்புகோல் வளைந்து கிடக்கிறது. அது நிமிர்ந்து நிற்கும் நாளில்தான் புது மாற்றம் இருக்கிறது. முகமூடி மனிதர்கள். அகத்தின் அழகு முகத்தில் என்று யாரது சொன்னது. முகமற்று இருக்கும் இந்த மனிதர் முகத்தில் உண்மையை யாரது கண்டது. நாளொரு நடிப்பில் எத்தனை முகங்கள் போய் உண்மையை வென்றது. கலட்டி எறிந்த முகமூடி எத்தனை தெய்வம் கண்ணை மூடிக்கொண்டது. வாழ்க்கை என்ற மேடையில் நாம் அனைவரும் நடிக்கிறோம். அவரவர மனம் போல் காட்சி தொகுப்பை சுயநலமாய் வகுக்கிறோம். லாபம் இருந்தால் ஒப்பனை மாற்றி மனச்சாட்சியை தொலைக்கிறோம். காரியம் முடிந்தால் கலட்டி எறிந்து புது முகமூடி அணிகிறோம். பிறவி நடிகர்கள் மேடையில் மட்டும் ஒரு காலத்தில் இருந்தது. அவர்களை மிஞ்சும் பெரும் நடிகர்கள் எல்லாம் அரசியல் தினம் தினம் கண்டது. புதிதாக இன்று பல நடிகர்களை கிரிக்கெட் தந்தது. பணத்திற்காக விளையாட்டு கூட விளைபொருளானது. பொய்களை மட்டுமே இதுவரையில் நாம் காட்சியாய் கண்டது. ரசிகர்களில்லா நடிகர்கள் நாமே தர்மம் தினம் தினம் தோற்றது. உண்மைக்காக எதையும் இழக்கலாம் காந்தி சொன்னது. எதற்காகவும் உண்மை இழப்பதே உலகமானது. உன்னதமான மனிதர்கள் எவரும் இங்கே மிச்சமில்லை. இருப்போர் முதுகில் 1000 அழுக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. ஒப்பனை இல்லா மனிதர்கள் சில பேர் தப்பி பிறந்திருப்பார். தர்மம் வெல்லும் என்பதற்காக தன்னை தொலைத்திருப்பார். அவர்களுக்காக உலகம் இங்கே சரியாய் சுழல்கிறது. சில நேரம் பொறுமையை மீறி பூமி பிழைக்கிறது. அவரவர் கடமையை சரியாய் செய்தால் பூமி பிழைத்துக் கொள்ளும். தர்மம் மீறி மனிதன் நடந்தால் அது தன் கதையை முடித்துக் கொள்ளும். பேசும் தெய்வங்கள். தாயே உன்னை வணங்காமல் எந்த நாளும் எனக்கு விடுவதில்லை. உன்னிடம் குடித்த பாலுக்கு நேர் செய்ய என்னிடம் ஏதுமில்லை. நன்றி என்ற சிறு உணர்வோடு நான் ஒன்றும் உனக்கு செய்யவில்லை.
பேசும் தெய்வங்கள் உடனிருந்தும் கற்சிலைகளை தொழுதேன் பேதமையில். அன்புள்ளம் கொண்ட இனியவளே, தியாகத்தீயா எரிந்தவளே, தனக்கென எதுவும் செய்யாமல் சுயம்பாய் அன்பை சுமந்தவளே, நீ சுமந்த பிள்ளை கல்லல்ல, கிள்ளி எறியும் புல்லல்ல. உன் காமத்தில் என்னை நீ சுமந்தாலும் என்னை கலைக்காமல் காத்து வளர்த்தாயே. இனிய தந்த இவர் என்று இன்னொரு தெய்வத்தை சொன்னவள் நீ. தூக்கி சுமந்த தோள்களுக்கு துணையாய் நான் ஒன்றும் செய்யவில்லை. தன்னை உருக்கி என்னை வளர்த்த பேசும் தெய்வம் உங்களுக்கு இந்த மாநிலத்தில் ஒரு சிலை வடிக்க வக்கொன்றும் எதுவும் எனக்கு இல்லை. வாக்கில் வைத்து பாடிடுவேன், அம்மா நான் பெருங்கவி இல்லை. எனக்கொரு பிள்ளை வந்த பின் தான் உங்கள் பாசம் புரிந்ததம்மா. பிள்ளை பாசம் கொடி போலே மேல் நோக்கி வளரும் தன்னாலே. பெற்றோர் பாசம் வேறு போலே ஆழமாய் மண்ணில் பிடிப்பிருக்கும். வெறும் கண்ணிற்கு வேர்கள் தெரிவதில்லை, அதனால் பல பெற்றோர் வீதியிலே. அன்புள்ளம் கொண்ட இனியோரே, தெய்வத்தில் வீட்டில் வைத்துவிட்டு வெளியே தேடி அலையாதீர். பெற்றோர் உயிர்களை தவிக்க விட்டு கோவில் கோவிலாய் திரியாதீர். புண்ணியம் தேடி போவோரே, பெற்றோர் புண்பட எதையும் செய்யாதீர். முதியோர் இல்லம் இனி வேண்டாம், பெற்றோரை காப்போம் அன்போடு. குருத்துகளையும் பழுப்பதுதான் இயற்கை நீதி. என்னாலும் நாளை நமக்கு முதுமை வரும், நினைப்பு வைப்போம் அனைவருமே. பேசும் தெய்வங்களை காத்திடுவோம், நம் பிள்ளைகளுக்கும் அதனை சொல்லிடுவோம். நன்றி, வணக்கம். வேலைக்கு ஆட்கள் தேவை. எண்ணிக்கை அடங்கா இளைஞர்கள் நாட்டில் மனித வளத்திற்கு பஞ்சமில்லை. மனித வளங்கள் பெருகிய இங்கு பல வேலைக்கு ஆட்கள் இல்லை. பொருளாதார கொள்கையில் மாற்றம் வறுமையை ஓட்டவில்லை. ஏழை இன்னும் ஏழையானதே ஓட்டளித்தோர் கொடுத்த விலை. விண்ணை முட்டும் கட்டிடம் 1000 விளைநிலங்களை காணவில்லை. இருக்கின்ற நிலத்தை உழுதிட நினைத்தால் களை எடுப்பார் யாரும் இல்லை. பயிர்த்தொழில் செய்வதை தொழிலாய் எந்த படித்தவனும் நினைப்பதில்லை. தொழிலாய் செய்து உழைக்கும் சிலருக்கும் பயன்தான் இன்று கிடைப்பதில்லை. காணும் இடமெல்லாம் கல்வி கூடங்கள் கல்வி அறிவை தரவில்லை. கற்ற கல்வியால் வேலை பெற்றவர் எத்தனை சொல்லத்தான் ஒன்றுமில்லை. கிடைத்த வேலையை செய்து முன்னேற மெத்த படித்தவன் துணிவதில்லை. அனைவரும் முதலென்று அடுத்தவர் எவரென்று எவரும் திரும்பி பார்ப்பதில்லை. பீகார் ஒரிசா மக்கள் எல்லாம் இங்கு சொர்க்கத்தை காணுகின்றார். அணியணியாக திரண்டு வந்து இங்கு பல வேலைகளை நிரப்புகின்றார். மக்கள் பெருக்கம் மறைமுகமாக அவர்களால் நடக்கிறது. இந்த மாநிலத்தில் அவர்கள் உரிமை கோரும் ஒரு மாற்றம் இருக்கிறது. அந்த மாற்றத்துக்கு மாற்ற நினைக்கும் மந்திர சொல்லே இளைஞனே உன் கையில் தான் இருக்கிறது. எண்ணத்திரையில் வண்ணத்திரை. எண்ணத்திரையின் கிழிசல்களை எண்ணுகிறேன் புதுப்பிக்க. நீலகலம் புரியவில்லை, திணறுகிறேன் அளவெடுக்க. கருப்பு வெள்ளை திரைப்படமாய் இளமகாலம் சிறகடிக்க, வண்ணந்தான் வசந்தம் என்று வாழ்வையார் முடிவெடுக்க. புகைப்பட கருவிகளாய் கண்கள் காட்சிகளை படம் பிடிக்க, ஒப்பனைகள் இல்லாமல் தினந்தோறும் பலர் நடிக்க. அவரவர் மனங்களிலே 1000 கதை இருக்க, வெட்டாமல் ஒட்டாமல் படம் ஓடுதையா திரை முழுக்க. ஒவ்வொருவர் நினைவிலும் ஒவ்வொரு படம் இருக்கும். துன்பமோ இன்பமோ பாடல் ஒன்று தொடர்பிருக்கும். பாடுகிற்கும் போதெல்லாம் நிகழ்வந்து நெஞ்சருக்கும். சிலர் நினைத்து மகிழ்வதற்கும் மனத்திரையில் இடம் இருக்கும். பள்ளிக்கால நினைவுகளை சில பாடல் கேட்டு சிறகடிக்கும். காதல் செய்து தோற்றதனை திரை காட்சி சொல்ல மனம் துடிக்கும். வசந்தகால கதை அத்தனையும் வண்ணத்திரையில் வந்திருக்கும். உணர்வுகளை கரைந்து எண்ணம் கண்ணீரில் நிறைந்திருக்கும். இன்பமும் துன்பமும் இணைந்துதான் வாழ்விங்கு. வாழ்கின்ற வாழ்விற்கு வண்ண திரைக்கும் பங்குண்டு. வாழ முடியாத வாழ்வுதனை எண்ணத்திரையில் ஓடவிட்டு பலர் வாழ்கின்றார் அனுதினமும் கூடுவிட்டு கூடு வாய்ந்து. வண்ணத்திரைதானே பல வாழ்வை நிர்ணயிக்கும். ஆளும் அதிகாரம் அரிதாரம் கொள்ள வைக்கும். வண்ணத்திரை மட்டும் வாழ்வில் இங்கு இல்லை என்றால் எண்ணெய் திரைகளிந்து இன்று மனநோய்கள் மிகுந்திருக்கும். வணிக வாழ்க்கை. அழகியல் என்பது அற்புதமாக உலகம் முழுதும் இருக்கு. சேனை கட்டிய குதிரை போலே ஓடும் வாழ்க்கை எதற்கு? போர்க்குணத்தோடு ஒவ்வொரு நாளும்
வாழும் வாழ்வை வெறுத்து, வாழ்க்கை என்பது வணிகம் அல்ல, கூவி பிழைப்பதை நிறுத்து. ஓட்டுக்காக உன்னை விற்று நீயும் விற்பனை பொருளானாய். பிழைப்புக்காக தன்னை இழந்து வெற்று நாளை கிடக்கிறாய் வீணாய். அன்பு பாசம் உறவுகள் எல்லாம் விழலுக்கு இறைத்த நீராய். கையில் இருக்கும் பொருளை வைத்தே உலகம் மதிக்குது வெகு நாளாய். கடவுளை விற்கும் வணிகர்கள் கூட்டம் அனைத்து மதத்திலும் உண்டு. விற்பனை மால்போல் பெரிய கடவுள் சிலைகள் தெருவுக்கு ஒன்று இன்று. தட்டில் போடும் காசுக்கு ஏற்ப கடவுள் தரிசனம் கண்டு கொடுப்பதை கொஞ்சம் உயர்த்தி கொடுத்தால் உனக்கும் கடவுள் பெயர் உண்டு. கற்றதனால் யாதொரு பயனும் கற்றோருக்கு இங்கு இல்லை. காசை பிடுங்கும் நீசச் செயலே பல கல்வி தந்தையர் கொள்கை. கல்வி கூட விற்பனை பொருள்தான், கசடர கற்றோர் இல்லை. புற்றீசுகள் போலே பல கல்வி கூடம் நாடெங்கும் நடக்குது கொள்ளை. சூது என்பது அனைத்து மனத்திலும் சுடருடும் தீபோல் உண்டு. சுட்டு எரிக்குது வாய்மை என்பதை அக்கினிக்காடா என்று. பொழுதுபோக்கென கழுத்தி கொண்டாடினோம் கிரிக்கெட்டை நாம் அன்று. சூது கவ்விய பெரும் பேயென நாட்டை சுருட்டி விழுங்குது இன்று. எதற்கும் ஒரு விலை உண்டு என்பதே இன்றைய காலத்தின் நிலைமை. எத்தி பிழைக்க பழகி கொண்டால் வாழ்வில் என்றும் வளமை. நீதி தர்மம் போதனை எல்லாம் செல்லரித்து போன பழமை. கண்ணை விற்று சித்திரம் வாங்கும் வணிக வாழ்வே இன்றைய புதுமை. புதிய மாற்றங்கள் ஆயிரம் மண்ணில் தினமும் மாறாமல் நடக்குதடா. வெறும் குகை மிருகமாய் மண்ணில் இன்னும் சில சாதியை வளர்க்குதடா. ஆண்ட பரம்பரை அடிமை பரம்பரை என்பது வெறும் மயக்கமடா. முன்னோர் கதையை தூண்டி துருவினால் சரித்திரம் சிரிக்குமடா. தொழிலை வைத்துத்தான் ஜாதி வளர்ந்தது, இதில் இகழ்ச்சிகள் இல்லையடா. சில சாதியை வளர்ப்பது தொழிலாய் செய்வது இறப்பினும் இழிந்ததடா. மக்களை மதியாது மண்டு கணைத்து போய் சில வன்முறையை வளர்க்குதடா. தலைவர்களுக்காக மக்கள்கள் இல்லை, தவறை திருத்திக் கொள்ளடா. மனிதனை மனிதனாய் மதித்து வாழ்ந்திடும் வாழ்வே உயர்ந்ததடா. அடித்த மனிதனை சீண்டி பார்ப்பது சில நாய்களின் வேலையடா. உழைக்கும் வர்க்கத்தில் அனைவரும் சமமென உணர்ந்தால் நன்மையடா. உண்மையை உணராது சாதி வரி கொண்டால் சரித்திரம் தூக்கி அடிக்குமடா. வன்முறை என்பது எதற்கும் தீர்வாகாது, வழியை மாற்றிக்கொள்ளடா. சாலை மறிப்பது கல்லால் அடிப்பது சில பிறப்பின் அசிங்கமடா. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என தமிழ் கூற்றின் வழி செல்லடா. தீர்வுக்காக 1000 பிரச்சனை கைகோர்த்து துணை நில்லடா. உழைத்தால்தான் உனக்கு உணவு, ஜாதியை புறந்தல்லடா. உன்னை நம்பித்தான் உந்தன் குடும்பம், உண்மையை உணர்ந்து கொள்ளடா. தூண்டிய தலைவன் துணை வர மாட்டான், வீண் துன்பங்கள் உனக்கேனடா. சாதியை வைத்து சாதிக்க நினைப்பது பெரும் சமூக கொடுமையடா. சாதி மிருகங்கள் நாட்டில் அலைவது வெகு காலம் இல்லையடா. அவரை அடித்து துரத்தி புது மாற்றத்தை கொண்டு வர புதிய தலைமுறை இருக்குதடா. விளக்கை சுற்றும் விட்டில் பூச்சிகள். ஆசைகள் கொண்ட மனமே, நீயும் அடிக்கடி அலையாதே. வெளிச்சம் இருக்கும் திசைகளை எல்லாம் பகலென்று எண்ணாதே. விளக்கின் அடியில் இருட்டு என்று வீண் தத்துவம் சொல்லாதே. உன்னை நீயே ஏய்த்து கொண்டு வாழ்வை தள்ளாதே. காதல் என்பது சில பேருக்கு சூரியன் போல் இருக்கும். வாழ்வில் இருட்டே வராது என்று நம்பி முடிவெடுக்கும். இறைக்காக போட்ட வலையில் இரையாய் போய் துடிக்கும். இதுபோல் 1000 விட்டுகள் இங்கே தன் பிணம் தான் சுமக்கும். பணம் என்பது வாழ்வின் தேவைக்காக, மாற்று கருத்துக்கு இடமில்லை. குறுக்கு வழியில் பணம் பெருக்கிட நினைத்து சீட்டில் சேருவோர் அளவில்லை. சுருட்டி கொண்டு ஓடிய பின்னர் கதிரி அழுவோர் கணக்கில்லை. விளக்கை தேடும் விட்டில்களுக்கு இங்கே பஞ்சமில்லை. திரைப்படம் என்னும் மாயத் திரையில் தன்முகம் காண்பதற்கு
ஒரே நாளில் புகழை அடைந்து பணத்தை மழையாய் குவிப்பதற்கு பெற்ற மனங்கள் பதற ஓடிய பெண்கள் பலருண்டு. தன்னை தொலைத்து வாழ்வை தேடும் கதைகள் தினம் உண்டு. அரசியல் என்னும் சாக்கடையில் விழுந்து புரள்வதற்கு, புகழென்ற போதை மருந்தை தினம் தினம் குடிப்பதற்கு, பொய்யாய் நடிக்கும் தலைவன் கருத்தை தூக்கி பிடிப்பதற்கு இளமை இழந்த விட்டிகள் கூட்டம் கட்சிக்கு கட்சி உண்டு. காதல், புகழ், பதவி வெளிச்சம் தூர பார்வைக்கு அழகு. நெருங்கி உணர்ந்து அருகில் சென்றால் அழிவென்று அறிந்து விலகு. ஆசை என்பது அவரவர் கைபோல் அளவறிந்து பழகு. உணர்ந்து வாழ்ந்து கொண்டால் உன்னை சுற்றும் உலகு.